ஹலோ வீவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி சளி, இருமல், தொண்டைவலிக்கான கஷாயம் தான் பார்க்க போகிறோம். கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறதுனால நமக்கு அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. அதுக்காக கஷாயம் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். புதினா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். கருப்பட்டி, இஞ்சி, தேவையான அளவு தண்ணி, ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போது அந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கிறேன். அதை இண்டக்ஷனில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அது சூடாயிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் இஞ்சி தட்டி நம்ம அதில் போட்டுடலாம். இப்போ போட்டாச்சு. அது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க கருப்பட்டியை அதில் சேர்த்துடலாம். கருப்பட்டி இல்லைன்னா கண்டிப்பாக பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். சளிக்கு அது ரொம்ப நல்லது. இந்த கஷாயத்தை நம்ம 5 வயசு 3 வயசு பசங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப நல்ல ரெமெடி இது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க புதினாவை அதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து மூடி போட்டு மூடி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த இலையெல்லாம் நல்லா வெந்து நல்லா ஃப்ளேவர் சூப்பராக வருது. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டியாச்சு. கஷாயம் ரெடி. இந்த ரெமெடி ரொம்ப நல்லா இருக்கும். சளி பிடிக்கிற சமயத்தில் பாலெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. சளிக்கு நல்லதில்லை. அந்த மாதிரி இருக்க சமயத்தில் இந்த மாதிரி கஷாயம் போட்டு குடிக்கலாம். ரொம்ப நல்ல மருந்து. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம 2வது ரெமெடி பார்க்க போகிறோம். இது தலைபாரம், மூக்கடைப்பு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது நல்ல ரெமெடி. புதினா எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், கல்லுப்பு, 1/2 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 லிட்டர் தண்ணியை பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து அதையும் அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதிச்சுட்டு இருக்க சமயத்தில் 1 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போடுங்க. ஏன் மஞ்சள் தூள்னா அது ஒரு ஆன்டிபயோட்டிக், நல்லது, சளிக்கு நல்லா கேட்கும். அது கொதிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இலையை போட்டு ஆவி பிடிச்சிருங்க. ஒரு போர்வை போட்டு மூடி ஆவி பிடிச்சிருங்க. தலைபாரம் ரொம்ப நல்லா சரியாயிரும். மூக்கடைப்பு இருந்தாலும் அதுவும் இன்ஸ்டண்ட்டாக அப்படியே ரிலீஃப் ஆயிரும். ரொம்ப நல்ல மருந்து இது. நான் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ 3வது ரெமெடி பார்க்க போகிறோம். சுக்கு, சுடுதண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். வாயு தொல்லை, தலைவலி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். டேப்லெட் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் தரும். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. நான் சுடுதண்ணியை இந்த உரலில் விட்டுக்கிறேன். விட்டு இந்த மாதிரி நல்லா உரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி உரைச்சிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். இந்த மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இதை எடுத்து காது மடலுக்கு பின்னாடியும் நெத்தி ஃபுல்லாகவும் 10 மாதிரி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக தலைவலி சரியாகிறதுக்கு நல்ல ரிலீஃப் மருந்து இது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.